வெல்கம் பேக் கைஸ். இன்றைக்கி நம்ம எங்கே கிளம்பிட்டோன்னா எப்பயும் கொடுக்குற மாதிரி இன்றைக்கும் ஃபுட்டு கொடுக்க கிளம்பியாச்சு. இன்றைக்கி எங்கே போகிறோன்னா எப்பயும் போல தான். இன்றைக்கி எங்கே போகிறதுன்னு தெரியல. ஓகே, நேற்று எடுத்த வீடியோ பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஈவினிங் 7 மணிக்கு இன்றைக்கி ஈவினிங் 7 மணிக்கு அப்லோட் பண்ணுவேன். டெய்லி ஈவினிங் 7 மணிக்கு ஒரு ஷார்ட்ஸ் காலைல 8 மணிக்கு அப்படி போட்டுட்ருக்கேன். அந்த இதில் இன்றைக்கி ஈவினிங் 7 மணிக்கு அப்லோட் பண்ணுறேன். இன்றைக்கி டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா டைம் ஒரு என்ன இருக்கும், ஒரு 2 இருக்குமா, 2 இருக்கும், 1:30 to 2 இருக்கும். சென்டருக்கு போயிட்டு அப்புறம் தான் அண்ணன் பார்ப்பார். அது வரைக்கும் பார்க்க மாட்டார். இன்றைக்கி சாப்பிட்டியான்னு கேட்டிங்கன்னா நான் இன்னும் சாப்பிடாம தான் போயிட்டுருக்கேன். ஒரு வண்டி போகுது. அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போனால் கனரா பேங்க்கு. ஆனால் நான் இன்றைக்கி என்னென்னா ரைட் எடுக்கலாம்னு தோணுது, என்னன்னு தெரியல. அதனால் ரைட் இண்டிகேட்டரை போட்டுட்டு நம்ம இந்த சவுண்டெல்லாம் கேட்காது, யாதெல்லாம் கேட்குதுன்னு பார்க்குறேன். சிக்னல் போட்டாச்சு. ஆக்சுவலாக நேத்தினா இன்றைக்கி இல்லை, நேற்று தான் வீடியோ படி நேற்று. அதாவது வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசப்படாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா? இப்போது ஸ்ட்ரெயிட்டாக எந்த பக்கம் போயிட்டோன்னா கண்ணன் தேட்டர் அங்கே இருக்கான்னு கேட்டால் இல்லை. கண்ணன் மட்டும் இங்கே இன்னும் பேர் மட்டும் அங்கே இருக்குது. இன்னும் இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒன்று இருக்கு. நம்ம அரிசி கடைக்காரர் இங்கே போயிட்டுருக்காரு. சரி, நான் இதுக்கு தான் மேக்ஸிமம் மெயின் ரோட்லேயே அப்படி போயிடுறது. இந்த ரோட்லலாம் போகணுமா அப்படி சொல்லிட்டு. சாரி ப்ரோ. இங்கே ஒருத்தர் ஐயா இருக்கார், கொடுக்கலாமான்னு பார்க்குறேன். போயிட்டு கொடுப்போம். ஐயா சாப்பாடு இருக்குது, சாப்பிட்றீங்களா? கொடுங்க. சரி, ஓகே, உட்காந்துருக்காரு. நம்மளே இறங்கி போய் கொடுங்க. நான் வரேன், இருங்க, நான் வரேன். வரமாட்டுதே. இந்தாங்க தனி பாட்டில். அதில் உள்ள சாப்பிட்றதுக்கு பிளேட்டு மாதிரி இருக்குது, அதில் சாப்பிட்ருங்க. சரி, ஓகே. இன்றைக்கி இந்த ரோட்டில் நீ ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை திரும்ப அமுச்சு விட்றாங்க. நீ ஏன் அவ்வளோ கஷ்டப்படுற, இந்த ரோட்டில் நீ வண்டி ஓட்ட வேணாம், திரும்பி போடா வெண்ண அப்படின்னு சொல்கிறாங்க. யாரும் டியூப் லைட்டை தொலைச்சிட்டு நான் பார்த்துனா அவர் டியூப்லைட் எல்லாரும் உடச்சிட்டு இருப்பாங்கன்னு சொல்கிறதுக்குள்ள நம்ம கழுத்தில் சொருகிட்டு இருப்பார் டியூப்லைட் எடுத்து. எவ்வளோ கிட்ட வந்துடுச்சு. ஏடா எங்கே போகிற? சிரிக்கிறான் பாருங்களேன். ஒன்றும் இல்லை அப்படி சொல்லி சிரிக்கிறான். என்னது 50 கிலோமீட்டர் வேகத்தில் போனால் நீங்கள் ஹாஸ்பிட்டலில் இருப்பீங்களா? வாங்க செக் பண்ணிக்கலாம். முதல்ல 50ல் போய் பெண்டு போட்டுக்கிறலாம். பெண்டு போட்டாச்சு. பெண்டு போட்டு லெஃப்டில் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் இருக்குது. ஆப்ரேஷன் சக்ஸஸ்.
பாஷா பாய், நீங்கள் இங்கே தான் இருக்கீங்களா? ஃபஸ்ட்டு ஒரு 2-3 வீடியோவில் எப்படியாவது கொடுத்தே ஆகணுன்றதுக்காக ரொம்ப வந்துட்டு இப்படி தூரம் முறுக்கிட்டுலாம் போயிட்டு வேகமாகலாம் போகல. இந்த ஆள் அப்படியே எங்கே இருப்பாங்க அப்படியே போகணுன்னு நினச்சிட்டு பீஜமுடு டான் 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 டான். அந்த வீடியோலாம் வந்துட்டு அதில் தான் அவரோட ரொம்ப இந்த நெக் பெயின் ஜாஸ்தி ஆயிடுச்சு இந்த நெக் பெயின். இல்லைன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். டொம்முன்னு திருப்பி பள்ளத்தெல்லாம் விட்டா இப்படி கேட்டு போட்டாரா வஸ்தாரா. ஓகே, புதூர் வந்தாச்சு. புதூர் வந்து அப்படியே ரைட் எடுத்து ஏன்டா புதூர் வந்துட்டு அங்கே திருமலை வாயில் போயிட்டு ஏன்டா புதூர் வரேன்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு பைத்தியம் அப்படி தான் வருவேன். போகலாம் அப்படியே வந்துட்டோம், ஒரு ரவுண்ட் அப்படியே ஜாலியாக போயிட்டு போகலாமே அப்படின்ட்டு தான் வந்தேன். ஆனால் வெளியே வரத்துக்கு முன்னாடி ஒரு கிளைமேட் இருக்குது, வந்ததுக்கப்புறம் ஒரு கிளைமேட் ஆகுது. அது என்ன தெரிஞ்சது எனக்கு புரியல சுத்தமாக. ஏதாச்சும் நடக்குதா இல்லை வந்துட்டு என்னன்றது தெரியல. நுங்கு விற்கிறாங்க, நுங்கு அது இந்த டெண்டர் கோகோனட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது ஒன்று சொல்கிறாங்க. அந்த டெண்டர் கோகோனட் அப்படின்னா அது எப்படி இருக்கும்னு தெரியல. அது நொங்கு எதாவது இளநீர் நொங்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் எப்படி இருக்கும் என்னன்னு தெரியல. ஒரு நாள் டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். இந்த பரிதாபங்களில் பார்த்தேன். அது என்ன மாப்பிள்ள, அது ஏதோ வந்து இளநீரில் வந்துட்டு நொங்கு போட்டு விற்கிறாங்களாமே, பார்க்கறதுக்கே டேஸ்ட்டாக இருக்காமே அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் வந்து சளி பிடிச்சி வெயிலில் சளி பிடிக்கிறதுலாம் வந்து ஒரு சாபண்டா அப்படின்னு அதில் பார்த்ததுக்கப்புறம் தான் பார்த்தேன். அது என்னடா இது அப்படின்னு பார்க்கும்போது அது டெண்டர் கோகோனட்ன்றது நேம் தெரிஞ்சுது. ஓகே காய்ஸ், இதுக்கப்புறம் வந்துட்டு வீட்டுக்கு போக வேண்டியதான். இன்னும் மார்க்கெட்லாம் போய் சுற்றிட்டு போனால் வெறுப்பாக இருக்கும். ஓகேவா? ஸோ அப்படியே வந்துட்டு வீட்டுக்கு போக வேண்டியதான். ஓகே, வீடியோ என்ஜாய் பண்ணிப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் அப்படியே இதோட வீடியோ என் பண்ணிவிட்டு நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். இது நம்ம கொடுக்குற எத்தனாவது சாப்பாடு, நேற்று 5, அதுக்கப்புறம் வந்து 6, 7, 8, இது நம்ம வந்து கொடுத்துருக்க வந்து 9வது சாப்பாடு. ஸோ அடுத்து நாளைக்கு என்ன சாப்பாடு கொடுக்கலான்றது கீழே கமெண்ட் பண்ணுங்கள். லவ் யூ ஆல், பாய்.